என்ன பண்றீங்க சின்ன தம்பி? பார்த்தா தெரியலீங்களா டாக்டர், வெயிட் தூக்கிட்டு இருக்கிறேன். வெயிட் மட்டுமா தூக்குறீங்க? உங்க பல்லையும் வெறுவுறீங்க. வெயிட் தூக்கும் போது பல்ல கடிக்கிறது நாளடைவுல யோசிக்கும் போது பல்ல கடிக்கிறது, டென்ஷன் ஆகும் போது பல்ல கடிக்குங்கிறது பழக்கமாயிடும். இதுவே தூங்கும் போது உங்களே அறியாம பல்ல கடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கண்டிஷனை நாங்க பிரக்சிசம்னு சொல்லுவோம். இதோட பின் விளைவா உங்க பல்லு தேயறதுனால உங்களுக்கு பல் கூச்சம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்க பல்லு உடையறதுக்கான வாய்ப்பே இருக்கு. இந்த மாதிரி பல்ல கடிச்சிட்டு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸை இந்த வீடியோல டேக் பண்ணுங்க.